Hi friends, welcome to our channel again. So Pacific பெருங்கடல் அப்படிங்கிறது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ரொம்பவுமே நீளமான ரொம்பவுமே ஒரு ஆழமான பெருங்கடல் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நான் சொல்ற ஒரு சினாரியோவை நீங்க நினைச்சு பாருங்க. ஸோ இந்த பசிபிக் ஓஷனுக்கு நடுவுல ஒரு சின்ன ஃபிஷிங் போட், அதுல ஒரு டாப் கூட கிடையாது, அதுல எந்தவித எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது, மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு, உங்களால யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியல, உங்களுக்கு எந்த திசையில நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறது கூட தெரியல, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் கூட வழி இல்லை, இப்படிங்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல நீங்க இருந்தீங்கன்னா எத்தனை நாள் உங்களால உயிர் பிழைக்க முடியும், இல்லைன்னா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல மாட்டின ஒருத்தர் 438 நாள் இதே மாதிரி இருந்து கடைசியில் உயிர் பிழைச்சார் அப்படிங்கிறத உங்களால எந்த அளவுக்கு நம்ப முடியுது. ஸோ இந்த மாதிரி உண்மையாலுமே செஞ்ச ஜோஸ் சால்வடார் ஆல்வரங்கா அப்படிங்கிற ஒரு ஃபிஷர்மேனை பத்தி தான் நம்ம இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க முதல்ல பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களால தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். ஜோஸ் சால்வடார் ஆல்வரங்கா அப்படிங்கிறவர் 4 வருஷமா ஃபிஷிங்கை தான் இவரோட தொழிலா வச்சிருந்திருக்காரு. கோஸ்டா ஆல்கா அப்படிங்கிற ஃபிஷர் வில்லேஜ் இது வந்து மெக்சிகோல இருக்கு. ஸோ இங்கே தான் இவர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர்கிட்ட இவரோட ஓன் போட் கிடையாது. ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபிஷிங் கம்பெனியில் ஒன் ஆஃப் த எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபிஷர்மேனாக தான் இவர் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரியான டைமில் கொஞ்சம் ஃபினான்சியல் ஸ்ட்ரெயின்ஸ் இவருக்கு இருந்திருக்கு. ஸோ அதனால இவர் என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியோட போட் எடுத்துட்டு போய் ஒரு 30 மணி நேரம் கடல்ல மீன் பிடிச்சிட்டு வந்தோம்னா கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதை வச்சு நம்மளோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. இதை வந்து இவரோட ரெகுலர் பார்ட்னரான ஃபிஷர்மேன் கிட்டே சொல்றாரு. பட் இந்த மாதிரி போறதுல அவரோட வேலை போயிடும் அப்படின்னு பயந்து அவரோட பார்ட்னர் இதுக்கு வர சம்மதிக்கல. ஸோ ஜோஸ் சால்வடார் இதுக்கான கம்பெனிக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறத தேடிட்டு இருக்காரு. ஏன்னா பொதுவா கடலுக்குள்ள மீன் பிடிக்க போறவங்க ஒத்தாலா போனா அவரோட வேலைகள் வந்து ரொம்பவுமே சிரமமா இருக்கும். 2 பேர் போனாங்களா ஈஸியா ஃபிஷிங் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி தேடுறப்போதான் இசிகுவல் அப்படிங்கிற அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன், இவரோட வயசு வந்து பாத்தீங்கன்னா 23 தான் ஆகுது. ஸோ இவர் வந்து ஃபிஷிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக வாண்டடா அவரே வரன்னு ஒத்துக்கிறாரு. இசிகுவல் அப்படிங்கிற அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலும் அதிகமாக பேசிக்கிட்டது இல்லை. ஸோ அன்னைக்கு தான் 2 பேரும் முதல்ல சந்திச்சு இந்த மாதிரி ஒட்டுக்கா போய் மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வராங்க. ஸோ இவங்க பிளான் பண்ண மாதிரியே கம்பெனியோட போட்டை எடுத்துட்டு போய் 30 மணி நேரம், அதாவது ஒரு 50-60 கிலோமீட்டர் உள்ள போய் அங்கே கிடைக்கக்கூடிய அரிய வகை மீன்களை பிடிச்சிட்டு வந்து லேண்ட்ல விற்கிறது அப்படிங்கிறத இவங்களோட பிளானா இருக்கு. அதே மாதிரி 30 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 26 மணி நேரம் இவங்க மீன் பிடிச்சி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதே சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல லைட்டா புயல் வர மாதிரி எச்சரிக்கை வந்திருக்கு. பட் இருந்தாலும் ஒரு ஆர்வத்தில் இவங்க ஃபிஷிங்கை கண்டினியூ பண்ணிட்டே இருந்திருக்காங்க. நினச்ச மாதிரி 30 மணி நேரம் முடிச்சுட்டு அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு. பட் துரதிருஷ்டவசமாக அங்கே ஒரு புயல் ஃபார்ம் ஆகி இவங்களை கடலுக்குள்ளே தள்ளிட்டே போயிட்டு இருந்திருக்கு. சொல்லப்போனால் இதே புயல் ஒரு 5 நாள் நீடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 30 மணி நேரம் தான் இவங்க வந்து போய் ஃபிஷிங் பண்ணிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதுனால போட்டுக்குண்டான ஆங்கரே இவங்க எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எதனாலனா நிப்பாட்டி வச்சிருக்கக்கூடிய டைம் இருக்காது, போகிறோம் ஃபிஷிங் பண்ணுறோம் வரோம் அப்படிங்கிறதுனால ஆங்கர் தேவைப்படாதுன்னு இவங்க எடுக்காமையே போயிருக்காங்க. இது எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க அங்கேயே தப்பிச்சிருக்கலாம். பட் அதை எடுக்காமல் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் 30 மணி நேரத்துக்கு என்ன தேவையோ, அதாவது உணவு தண்ணி அப்படிங்கிறத லிமிட்டடாக தான் எழுதிட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன போட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு டாப்புல கூட கவர் ஆகாத ஒரு ஓப்பன் போட் அப்படிங்கிறதுனால இதில் சின்னதாக ஒரு மோட்டர் இருக்குது, ஒரு ஜிபிஎஸ் இருக்குது, ஒரு ரேடியோ இருக்குது, அவ்வளோதான். அதை தவிர்த்து ஃபிஷிங் எக்யூப்மெண்ட்ஸும் ரெஃப்ரிஜிரேட்டர் சைஸில் ஒரு ஐஸ் பாக்ஸும் இருக்குது, பிடிச்ச மீன்கள்லாம் உள்ள வைக்கிறதுக்கு. ஸோ இதுதான் அந்த போட்டில் இருக்குது. ஸ்டார்டிங்கில் ரேடியோவை எடுத்து ஆல்வரங்கா அவரோட ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு, இந்த மாதிரி கடலில் மாட்டிட்டோம் அப்படிங்கிறதும். கொஞ்ச நேரத்திலே அதோட பேட்டரி டெட் ஆகி அது ஒர்க் ஆகாமல் போயிடுது. ஜிபிஎஸும் தண்ணியில் நனைஞ்சிட்டே இருந்ததுனால யூஸ் ஆகாமல் போயிடுது. அதே மாதிரி 3வது 4வது நாள்லேயே சின்ன மோட்டரும் வந்து பழுதாகி சுத்தமாக எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. 5 நாள் கழிச்சு இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர் கடலுக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறதே சொல்றாங்க. கரையிலிருந்து இவங்க தேடுறதுக்கு ஒரு குரூப்பே இறங்கி தேடி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிலோமீட்டர் வரையும் சுற்றி தேடி இருக்காங்க ஒரு வாரத்துக்கு. இது ஒரு சின்ன போட் அப்படிங்கிறனால விசிபிலிட்டி ரொம்பவுமே கம்மியாக இருந்திருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ள தேடிட்டு அவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த குரூப்பும் திரும்ப வந்துருச்சு. ஸோ எந்தவித கான்டாக்டுமே இல்லாமல், உள்ளே எதுவும் இல்லாமல், சொல்லப்போனால் இவங்க பிடிச்ச 500 கிலோ ஃபிஷ்ஷையும் இவங்க திரும்பி உள்ளே கொட்டியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 நாளில் இந்த சின்ன போட்டு புயலில் போகிறப்போ வெயிட் அதிகமாக இருந்தால் கவுந்துரும் அப்படிங்கிறனால வெயிட் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறக்காக இவங்க பிடிச்ச ஃபிஷ்ஷையும் சில ஃபிஷிங் கிட்டையுமே வந்து இவங்க தூக்கி போகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இத்தனை நாள் கழிச்சு இவங்க பார்க்குறப்போ இவங்க எங்கே இருக்காங்க, இவங்க என்ன திசையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க, அது என்ன இடம் அப்படிங்கிற கூட இவங்களுக்கு தெரியல. இதே மாதிரி கப்பல் தொடர்ந்து கடலுக்குள்ளேயே மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்படி வாரக்கணக்காக உள்ளே போய்கிட்டு இருக்கிறப்ப இவங்க கிட்ட இருக்க உணவு ஆல்ரெடி கம்மியாக இருந்த உணவு இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா இருந்தாலும் தீந்து போயிடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபிஷ் பிடிக்கிறதுக்கான கருவிகளும் இவங்க தண்ணிக்குள்ளேயே போட்டாங்க முன்னாடி அப்படிங்கிறனால ஆல்வரங்கா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் கைகள்லேயே வந்து மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. எப்படின்னா வெறும் கைகளை கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தண்ணி மேற்படப்பில் அப்படியே உள்ள வச்சுட்டு இருந்திருக்கப்போ நார்மலாக மீன்கள் வந்து என்னென்னு பார்க்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் ஃபிஷ்ஷை கையிலேயே பிடிச்சி இவங்க வெறும் மீனையே சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சமைக்கிறதுக்கும் வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனால பிடிச்ச கடல் மீன், கடல் பறவை, அப்புறம் கடல் ஆமை அப்படின்னு எல்லாத்தையுமே பச்சையாகவே சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க 2 பேருமே. தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அப்பப்போ பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ்ல இருந்து குப்பைகள் கீழே விழுந்து ஒதுங்கும்ல கடல்ல, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாட்டர் பாட்டில்ஸை பிடிச்சி வச்சு மழை பெய்யறப்போ அதை சேகரித்து வச்சு மழை தண்ணியை குடிச்சிருக்காங்க. மழை தண்ணி தீர்றப்போ ஆமைகளோட ரத்தத்தையும் சில சமயம் அவங்களோட ஓன் யூரினையுமே குடிச்சு உயிர் வாழ்ந்திருக்காங்க. பிகாஸ் கடல் தண்ணியை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக குடிக்க முடியாது, அதில் நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். அந்த மாதிரி குடிச்சாங்கன்னா கொஞ்ச நாள்லேயே உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிறது 2 பேத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதே மாதிரி மாசக்கணக்காக போயிட்டு இருக்கப்போ 4 மாதம் கழிச்சு பச்சையாக இறைச்சி சாப்பிட்டே இருக்கிறனால கூட வந்து எசிக்யூஎல் அப்படிங்கிறவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. ஸோ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போன காரணத்தினால அவரால் சாப்பிட முடியல, வாரக்கணக்காக சாப்பிடாமே வந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறப்போ கூட வந்து எசிக்யூஎல் அப்படிங்கிற ஃபிஷர்மேன் இறந்து போயிருக்காரு. ஸோ இவர் இறந்து போனதே நம்ப முடியாமல் ஆல்வரங்கா ஒரு வாரமாக இவரோட போனது கூடயே பேசிகிட்டே இருந்திருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்களோட மென்டலாக டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்தே புரிஞ்சுக்கலாம். ஒரு வாரம் கழிச்சு தான் இவருக்கு புரியுது பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறதுனால. முன்னாடியே இவங்க பேசிக்கிட்டு இருக்கப்போ நான் செத்து போயிட்டா தன்னோட பணத்தை வந்து சாப்பிடக்கூடாதா அப்படின்னு 2 பேருமே முடிவு பண்ணியிருந்தாங்களாம். ஸோ இதனால ஒரு வாரம் கழிச்சு அந்த எசிக்யூஎலோட பாடியை கடல்லையே தூக்கி போட்டு அவரால் எந்த அளவுக்கு ஒரு சடங்கு செய்ய முடியுமோ அதை இருக்கிற பொருளை வச்சு அந்த பாடிக்கு செஞ்சு கடலை தூக்கி போட்டு இவர் கண்டினியூவாக போக ஆரம்பிக்கிறாரு. சொல்ல போனால் அவர் இறந்த 4வது நாள்லேயே இவரும் சூசைட் பண்ணிட்டு செத்துறலாம் அப்படிங்கிற தாட் இவருக்கு அதிகமாக வந்ததாகவும், பட் அவங்களோட ரிலீஜியஸ் பிலீஃபுக்கு சூசைட் அப்படிங்கிறது எதிரானது அப்படிங்கிறதுனால இவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தனியாக போய்கிட்டு இருக்கப்போ அவர் தனியாக இருக்கிற மாதிரி நினச்சிக்க மாட்டாராம். நார்மலாக ஒரு நகரத்தில் இருந்தால் அவரோட வீட்டில் இருந்தால் அவரோட ஃபேமிலியோடு இருந்தால் அவர் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத நினச்சிட்டே தான் பல நாட்கள் ஓட்டிட்டு இருந்ததாகவும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு இதே டைமில் நிறைய இல்யூஷனும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இடத்துல பார்த்தா திடீர்னு நிலம் இருக்கிற மாதிரி தோணிருக்கு, பட் அங்கே போய் பார்த்தா அது நிலமாக இருக்காது, வெறும் கடலாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு மென்டலாகவும் அவர் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருக்காரு. இதே மாதிரி போய்கிட்டு இருக்கப்போ எத்தனை நாள் ஆகுது அப்படிங்கிற கணக்கெடுக்கிறதுக்கு லூனார் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரையும் இந்த முழு நிலவு வந்து மறுபடியும் மறையும்ல, இந்த கணக்கை தான் அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கடைசியாக 15 லூனார் சைக்கிள் முடிஞ்ச அப்புறமா பல மாதங்கள் கழிச்சு ஜோஸ் ஆல்வரங்கா கண்ணில் ஒரு தீவு தென்படுது. இந்த தீவு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மார்ஷல் ஐலாண்ட் அப்படிங்கிற ஒரு தீவு தான். இதை சுத்தி பல தீவுகள் இருக்கு. ஆனா இவர் ஃபர்ஸ்ட் ரீச் பண்றது மார்ஷல் ஐலாண்ட்ல தான். ஸோ பார்த்தோன்னே இவரால் நம்ப முடியல, இதுவும் ஒரு இல்யூஷனா இருக்கும் அப்படின்னு நினைச்சாலும் கிட்டத்தட்ட பக்கத்துல போக போக இது உண்மையான நிலம் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் தெரிய வருது. தெரிஞ்ச உடனே பக்கத்தில் போனோடனே டப்புன்னு தண்ணிக்குள்ள ஜைவடிச்சு சந்தோஷமா நீச்சல் அடிச்சுட்டு போய் தரையில் விழுகிறாரு. ஸோ அந்த தரையில ஒரு வீடு இருந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு கப்பிள்ஸ் இவரை பார்த்து இவரை காப்பாத்துறாங்க. ஸோ அவங்க வந்தோடனே இவர் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேட் என்ன அப்படிங்கிறதான் கேட்டிருக்காரு. ஸோ இவர் போட்டிங் பண்ண போன டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 17, 2012. ஆனால் இவர் வந்து சேர்ந்த டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13th January 2014. ஸோ கிட்டத்தட்ட 438 நாள் இவர் தன்னந்தனியாக கடல்லையே டிராவல் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது இவருக்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறமா ரொம்ப நாளாக பச்சையாக இருக்கிற இறைச்சிகளை சாப்பிட்டு இருந்ததுனால இவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருந்திருக்கு. டீஹைட்ரேஷன், சரியாக தண்ணி குடிக்காதனால உடம்பு டீஹைட்ரேஷன் லெவல் அதிகமாகிட்டே போயிட்டு இருந்திருக்கு. ஸோ தரைக்கு வந்ததும் கிட்டத்தட்ட 2 வாரம் இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. இதுக்கப்புறமா தான் இவங்களோட ஊருக்கு இவங்க அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 438 days அப்படிங்கிற ஒரு புக்கையும் இவரே எழுதியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.